ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஸ்வீட் கார்ன் போட்டு சூப்பராக ஒரு சூப் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நான் கார்ன் வாங்கி நல்லா கழுவி நான் குக்கரில் வேக வச்சு இது மாதிரி கார்ன் ஒவ்வொரு பீஸாக நான் எடுத்து இந்த பவுலில் வச்சுருக்கேன். தேவையான அளவு பீன்ஸ், கொஞ்சமாக நெய். இது அதே கார்னில் கொஞ்சம் எடுத்து நான் மிக்சியில் ஒரு இன்ச்சில் போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதே மாதிரி கேரட் பீன்ஸ் தேவையான அளவு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு இன்ச்சில் நான் அரைச்சி வச்சுருக்கேன். தேவையான அளவு கேரட், தேவையான அளவு புதினா இலைகள், 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணியில் நான் மிக்ஸ் பண்ணி லிக்விடாக வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மிளகுத்தூள், தேவையான அளவு சுகர். இந்த புதினா இலைக்கு பதிலாக நீங்கள் ஸ்ப்ரிங் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம், கொத்தமல்லி இலைகள் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம். இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுருக்கேங்க, ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ அதில் தேவையான அளவு நெய் கொஞ்சமாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட், பீன்ஸ் நல்லா பொடியாக கட் பண்ணுவோங்க. கட் பண்ணிவிட்டு இதையை கொஞ்சம் நம்ம நெய்யிலேயே நல்லா இதை கொஞ்ச நேரம் நம்ம இதை வதக்கி இதை வேக வச்சிடலாம். ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கலாம், சீக்கிரமாக வதங்கும். அதே மாதிரி ஒரு பிஞ்ச் சுகர் ஆட் பண்ணிக்கலாம், அப்போ தான் இந்த கேரட் பீன்ஸோட கலர் மாறாமல் இருக்கும். இப்போ இது கொஞ்ச நேரம் வதக்கிடலாம். இப்போ இதோடைய ஸ்வீட் கார்ன் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே ஸ்வீட் கார்ன் வேக வச்சாச்சு, இதோட சேர்த்து கொஞ்சமாக அதை ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ இது ஃப்ரை ஆயிடுச்சுங்க. நான் இப்போ 2 டம்ளர் போல் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா பத்தலைன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு சுகர் போட்டுக்கலாம், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே மாதிரி சால்ட்டு, தேவையான அளவு சால்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். கார்னில் நான் ஏற்கனவே சால்ட்டு போட்டு தான் வேக வச்சுருக்கேன், அதனால் இதுக்கு அளவாக நம்ம இதை போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா பாயில் ஆகட்டும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாங்க. இப்போ இதை திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மிக்சியில் பாதியாக கிரைண்ட் பண்ண கார்ன் இதில் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா கேரட் பீன்ஸ் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலக்கிடலாம். இப்போது பெப்பர் ஆட் பண்ணிக்கலாங்க. காரத்துக்கு பெப்பர் தான் போடுறோம், பெப்பர் போட்டாச்சு. சால்ட்டு நம்ம பார்த்து அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா பாயில் ஆகட்டும். இப்போது தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிற இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றுனதும் நீங்கள் கிளறிட்டே இருக்கணும். இது ஒரு ஹெல்த்தியான ஒரு சூப்பு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், பீன்ஸ் கேரட்டோட கலர் மாறாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். இது மாதிரி ஹெல்த்தியான ஒரு சூப் ஈவினிங் செஞ்சு கொடுக்கலாம் வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும். கார்ன் கிடைக்கிற சமயத்தில் இது மாதிரி கார்ன் சூப், ஸ்வீட் கார்ன் சூப் சூப்பராக செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இந்த ஸ்வீட் கார்ன் சூப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம புதினா இலைகள் இதில் நம்ம போட்டுடலாம். புதினா இலைகள் வாசம் பிடிக்காதவங்க ஸ்ப்ரிங் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம், கொத்தமல்லி இலை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த சூப்பு தயார். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். சூப்பராக ஸ்வீட் கார்ன் சூப் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ஸ்வீட் கார்ன் சூப் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி எங்களோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.